உயிர் வைத்த கண்ணுக்கு நேருக்கு நேராக பார்த்த ஒரு இடம் தான். ஒரு மேப் வசதி கிடையாது, டவர் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹில் ஸ்டேஷன். அதுக்கப்புறம் அடர்ந்த காடு, ஃபுல் அண்ட் ஃபுல் ரெயின், வியூ தெரியல. இவ்வளோ டேஞ்சரான ஒரு வழியில் வந்து நம்ம போகிறோம். இது வந்து அச்சங்கோவில் டு கோனி, அதுக்கப்புறம் அச்சங்கோவில் டு திருவனந்தபுரம். ஸோ இந்த ரோடு தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். நைட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அச்சங்கோவில் தென்காசி கீழே இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு டேஞ்சரான ஒரு வழி இருந்துச்சு சரிங்களா. சுத்தமாக ஒன்றுமே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஃபாரஸ்டர் இல்லை, எந்த ஒரு விஷயமே இல்லை. நாங்கள் பயணிக்கும் போது உண்மையாக சொல்கிறோம் டேஞ்சரஸ். நடுரையில் வந்து பார்த்தா ஒரு 2 கரடி வர கிராஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டெருமைக்கு கிராஸ் ஆச்சு. ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அட்வென்ச்சர் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுவோம். இது மாதிரி அட்வென்ச்சர் ரோட் சூஸ் பண்ணுறீங்கன்னா மஸ்ட்டு சேஃப்டியாக அண்டு பர்ஃபெக்டான டிரைவர் சூஸ் பண்ணி போங்க. போகிறது பிரச்சனை இல்லை, சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. நாங்கள் வந்து கண்ணுக்கு முன்னாடியே பார்த்த ஒரு உயிர் பயம் இது தான்.